phrases you should know to sound like a native speaker. நம்ம எல்லாருக்குமே நேட்டிவ் ஸ்பீக்கர் மாதிரி பேசணுங்கிறது ஒரு சின்ன ஆசையெல்லாம் இல்ல, சொல்ல போனா ஒரு பெரிய ஆசையாவே இருக்கும். இந்த மாதிரி நிறைய ப்ரோஸ் தெரிஞ்சுக்க, இங்கிலீஷ்ல சூப்பரா புதுசா தெரிஞ்சுக்க மறக்காம இங்கிலீஷ் ஃபாலோ பண்ணி ஒரு சேவ் பண்ணிடுங்க. ஓகே, நம்பர் 1 phrases cut to the chase. கட் டு தி சேஸ் அப்படின்னா பாயிண்ட்டுக்கு வா, இந்த சுத்தி அலசெல்லாம் பேசாத அப்படிங்கிறது தான் கட் டு தி சேஸ்ன்னு சொல்லுவோம். And number 2 is I'm all in, which is you are saying that you are completely interested. அந்த அளவுக்கு அதுல இன்வால்வ்டா இருக்கீங்கன்னு சொல்றீங்கன்னு அர்த்தம். And the third one is hit me up. Hit me up means you can contact me or you can reach out to me anytime அப்படின்னு சொல்றது தான் hit me up அப்படின்னு சொல்றோம். And இந்த மாதிரி நிறைய தெரிஞ்சுக்கணும், நானும் புதுசா கத்துக்கணும், உங்க கோர்ஸ்ல ஜாயின் பண்ணணும் அப்படின்னு விருப்பம் வந்துச்சுன்னா கீழே நம்பர் இருக்கு, and we'll see you soon in the next video. Okay, bye.